विशाखान्विदां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी श्रीराधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा dear devotees. Welcome you all once again for this marathon. சின்னதாயிடுதா பெருசாக்கணும்னு பார்த்தேன், சின்னதாயிடுது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லோரையும் இன்னொரு வாட்டி வருக வருக வேண்டும். என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா. ஓ கிருஷ்ணா. ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி பண்றேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம இப்ப எங்க இருக்கோம், என்ன படிச்சுட்டு இருக்கோம்? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா எனக்கு? ஹரே கிருஷ்ணா. ஆத்மா ராமாவை பத்தி படிக்கிறோம் மாதாஜி. ஹரி போல். ஆத்மாராமா முடிஞ்சிருத்தா? ஆத்மாராமா வரிசை என்ன சொல்லிட்டு? நிறைய அதுக்கு மீனிங், எத்தனை ஆத்மாராம்னா எத்தனை மீனிங் இருக்கு அப்படிங்கறது சொல்லிருக்கு. அப்புறம் வந்து ஆத்மாராமஸ்ய முனையும் அந்த ஸ்லோகத்தினுடைய ஒவ்வொரு வேர்டுக்கும் அர்த்தம் சொல்லிருக்கு. ஹரி போல் ஹரி போல். நான் கொஞ்சம் ஏதோ இது ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்கு பாருங்க, ஒரு செகண்ட் கொடுங்க எனக்கு, ஒரே செகண்ட். இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு புரியல, தெரியல இல்லையா? இப்ப உங்களுக்கு தெரியுது மாதாஜி? தெரியுதா? தெரியுது. ஷேர் ஆயிருக்கா? ஒரு மாதிரி ஷேடா ஒரு இதா தெரியுது. இல்ல மாதாஜி, தெரியல மாதாஜி. இப்ப பாருங்க, இப்ப தெரியுறதா? இல்ல மாதாஜி. இப்ப தெரியுது மாதாஜி, இப்ப தெரியுது. கொஞ்சம் சின்னதா தெரியுது. ஓகே, ஹரி போல் ஹரி போல். சோ இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு? 12வது பதம் பார்க்கணும். ஆத்மாராமருக்கு அப்புறம் ஆக்சுவலா ஆத்மாராமான என்ன, அப்படி தனக்குள்ளேயே சந்தோஷமா இருக்கிறவா, அவளுக்கு உலகத்தை பத்தி ஒன்னும் தெரியாது, அவதூத்தான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு. ஐ மீன் அவளோட சந்தோஷம் அதெல்லாம் வெளி உலகத்துல டிபெண்ட் கிடையாது. அவளுக்கு கிருஷ்ணரை மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியாது. அந்த பகவத்கீதையில ஸ்தித பிரஜான்னு வரும் தெரியுமா? அர்ஜுனர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஸ்தித பிரஜான்லாம் எப்படி அவளோட சென்ஸை கண்ட்ரோல் பண்ணுவா, எப்படி அவ வந்து மற்ற டிவோட்டிஸ் கூட பிஹேவ் பண்ணுவா அப்படின்லாம் கேட்கிறார் இல்லையா? அந்த மாதிரி இது ஸ்தித பிரஜா ஸ்டேஜ் இது. ஓகேயா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷம் ரொம்ப எல்லா வருஷமே இம்பார்ட்டன்ட் வருஷ. நேற்றுக்கு மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம ஒரு வருஷத்துல ஒரு இதை பிடிச்சுக்கணும், பிடிச்சிட்டு முன்னேறிண்டே போகணும், ஒரு நாளைக்கு ஒரு வருஷங்கிறதுனால. ஓகே, இப்போ எல்லாரும் சொல்றேன்லாம், எனக்கு அப்புறம் ரிப்பீட் பண்ணுங்க, அப்புறம் நம்ம வருஷத்துக்குள்ள நுழையலாம். இன்னும் நிறைய பேர் வரலையே, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஆயிடுத்து. ஓகே, 5:30 ஆயிடுத்து. பரீட்சித்தோத்த ராஜர்ஷேர், பரீட்சித்தோத்த ராஜர்ஷேர். அப்புறம் ஜன்ம கர்ம விலாபனம் சம்ஸ்தாம் ச பாண்டுபுத்திராணாம் பக்ஷ்யே கிருஷ்ண கத்தோதயம். ஓகே, கிருஷ்ண கத்தோதயம் எவ்வளவு அழகான வேர்டு, கிருஷ்ண கத்தோதயம். ஓகே, ரிப்பீட் பண்ணுங்க இப்போ. பரீட்சித்தோத்த ராஜர்ஷேர், ஜன்ம கர்ம விலாபனம் சம்ஸ்தாம் ச பாண்டுபுத்திராணாம் வக்ஷ்யே கிருஷ்ண கதோதயம். பரீட்சிதோத ராஜர்ஷே ஜன்ம கர்ம விலாபனம் संस्थां च पाण्डुपुत्राणां वक्ष्ये कृष्णकथोदयम्. परीक्षितोत्तराजर्षे जन्म कर्म विलापनं संस्थां च पाण्डुपुत्राणां वक्ष्ये कृष्णकथोदयम्.
ஹரே கிருஷ்ணா. யார் சொல்றா இது? சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜ பார்த்து சொல்றார். பரீட்சித் மகாராஜ் கேள்வி கேட்டார் இல்லையா, தெரியுமா? என்ன கேள்வி கேட்டார்? எப்படி வாழணும், எப்படி வாழ்க்கையை திறக்கணும் அப்படின்னா என்ன? ஹவு டு லிவ் அண்ட் ஹவு டு லீவ். ஹவு டு லீவ் எப்பயும் கிருஷ்ண ஸ்மரணையில இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால அவர் கேட்கிறாரு, எனக்கு இப்ப 7 நாள் தானே இருக்கு, இந்த 7 நாள்ல நான் எப்படி இருக்கணும்? ஓகே, 7 நாளுக்கு அப்புறம் என் உயிர் போறது இல்லையா? உயிர் போகும்போது உயிர் போற நேரத்துல நான் எப்படி இருக்கணும்? ஸோ இங்கிலீஷ்ல ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா ஹவு டு லிவ் அண்ட் ஹவு டு லீவ். ஓகேயா? ஹவு டு லிவ் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் ஹவு டு லீவ் திஸ் மெட்டீரியல் வேர்ல்டு. ஸோ ரொம்ப அழகான கேள்வி இல்லையா? ஸோ அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா அவர் கேள்வி கேட்டுட்டே போறார். சுகதேவ கோஸ்வாமி பதில் சொல்லிட்டே போறார். இப்போ பரீட்சித்தோடு ஜன்மம் கர்மம் விலாபனம். ஜென்மம்னா தெரியும், பர்த். கர்மம்னா ஆக்டிவிட்டிஸ், அது பூரா லைஃப், எப்படி அவர் லைஃபை கழிக்கிறதுங்கிறது. விலாபனம் அப்படிங்கிறது கடைசி நேரத்துல நம்ம உடல் ஆத்மா உடம்பை விட்டுட்டு போறது, முக்தி. ஸோ அதனால பரீட்சித் மகாராஜு பிறந்ததும் ஜன்மம், கர்மங்கள் அவருடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் அஸ் அ ராஜாவா. ஓகே, ஒரே நிமிஷம் இருங்கோ. நான் சர்வபிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் ஆக்கிட்டேன். யாருக்காவது மியூட் அன்மியூட் தெரியாம பண்ணிட்டான்னா ஆஃப் பண்ணிடுங்க, அவளை மியூட் பண்ணிடுங்க. ஓகேயா? ஸோ இப்போ அவரோட ஜென்மம், ஆக்டிவிட்டிஸ், விலாபனம், முக்தி, இது எல்லாமே ரொம்ப அப்படி பெருமைக்குரிய விஷயங்கள். அதெல்லாம் சாதாரண விஷயங்கள் கிடையாது. அது ஏன்னு பார்க்கலாம். சம்ஸ்தாம்ச பாண்டு புத்திரானாம், அவர் பாண்டுவோட கிராண்ட்சன் இல்லையா? ஸோ அவரோட வக்ஷியே கிருஷ்ண கத்தோதயம். கிருஷ்ண கத்தோதயம்னா என்ன பாருங்க? கிருஷ்ண கத உதயம், பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீகிருஷ்ணரை பற்றிய உன்னத வர்ணனைகளை எழச் செய்வது. நம்ம பரீட்சித் மகாராஜ் அப்படின்னாலே பாகவதம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இன்னொன்னு ஞாபகம் வரணும், அதுதான். ஓகே, இது யாராவது மொழிபெயர்ப்பு ஒருத்தர் படிங்கோ, அதுக்கப்புறம் நம்ம கிடுகிடுன்னு ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன் மொழிபெயர்ப்பு? மொழிபெயர்ப்பை சவுனகரை தலைமையாக கொண்ட ரிஷிகளிடம் சூத கோஸ்வாமி இவ்வாறு கூறினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அரசர்களுக்கிடையில் ரிஷியாக விளங்கிய பரீட்சித்து மகாராஜனின் பிறப்பு, செயல்கள் மற்றும் முக்தி பற்றியும் பாண்டு புத்திரர்கள் உலகை துறந்த விஷயங்கள் பற்றியுமான உன்னத வர்ணனைகளை இப்பொழுது நான் துவங்க போகிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி பொருளுரை பிரபு நான் படிக்கிறேன்னு ஆரம்பிச்சா பாருங்க. பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால் அவர் வெவ்வேறு வகையான ஜீவராசிகளுக்கு இடையில் அவதரித்து அன்றாட செயல்களில் அவர்களுடன் பங்கு கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒவ்வொரு லைனா போடலாம், அப்புறம் சேர்ந்து நான் கொஞ்சம் இதாடி போறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருதம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வாசம் ததோ ஜெயமுதீரயே நஷ்டப்ராயம் பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி சுண்வதாம் சுகதாம் கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தனக ஹிதயந்த சக்ர அபத்ராணி விதுனோதி சுவர்சதாம். இங்க பாருங்க, சோனக்கரை தலைமையாக கொண்ட, இது நமக்கு தெரியும், கதைக்குள்ள வருது. இப்ப நம்ம டைரக்டா நமக்கு கான்டாக்ட்ல இருக்கிறது யாரு? சோனகாதி ரிஷிகள். யார்கிட்ட கேள்வி கேட்கிறா? சூத கோஸ்வாமி கிட்ட. ஏன் கேட்கிறா? சூத கோஸ்வாமி சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு பாகவதம் சொல்லும் போது அப்படியே இன்குசிட்டிவா ஆர்வத்தோட இங்க அங்க கவனத்தை திருப்பாம சூத கோஸ்வாமி கேட்டுட்டு இருந்தாராம். அதை அவரே சொல்றார், சுகதேவ கோஸ்வாமியே சொல்றாரு அங்க ஒரு இடத்துல. இப்போ இவ்வளோ பேர் இருக்காளே, இதுல சூத கோஸ்வாமியும் கேட்டு இருக்கார். இவர் நாளடைவுல இந்த பாகவதத்தை எல்லாருக்கும் கொடுப்பார் அப்படின்னு சொல்றா. நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் செலக்ட் பண்ணினா ஏதோ காரணத்தோட தானே பண்ணுவா. நம்ம ஷீல பிரபுபாத தெரியும் இல்லையா, அவரோட குரு மகாராஜ் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அது மாதிரி தான் இப்படி கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் கரெக்டா ஏன் நம்ம ஷீல பிரபுபாதரை தேர்ந்தெடுத்தார்? பாশ্চাத்திய தேசத்துக்கு போய் நீ இந்த கிருஷ்ண பாவனாமிரதத்தை பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு இன்குசிட்டிவா நம்ம பிரபுபாதர் கேட்பார்.
இருப்பார். மற்றவாள்லாம் இங்கங்க ஓடிடுவா. இப்போ அந்த ஜெகநாத் யாத்ரா, ரத் யாத்ராலாம் வரும், அதெல்லாம் கேட்டா ஓடி போயிடுவா. ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் அப்படி கிடையாது. குரு இருக்கும்போது அவர் ஒண்ணு சொல்லும்போது நம்ம அவருக்கு தான் சேவை பண்ணணும் அப்படின்னு இருப்பார். ஸோ அது மாதிரி இங்க அப்பயே சுக்கதேவ கோஸ்வாமி சொல்லிட்டார். இந்த சூத்த கோஸ்வாமி மற்ற சோனகாதி முனிவர்கள் கேட்பா, அந்த கலியுகம் வந்து பிறக்கிற அந்த துவாபர யுகம் போய் வர நேரத்துல அந்த நேரத்துல கேட்பா. அப்பதானே பகவானே சொல்றாரு இல்லையா, நானே பாகவதமா வரேன் கலியுக கடைசியில அப்படின்னு சொல்றாரு இல்லையா. கிருஷ்ண ஸ்வதாமோ பகத்தோ தர்ம ஞான ஆதிபிகி சக கலவு நஷ்டே திருஷாமேஷே. இந்த கலியுகத்துல இவ்வளோ இருட்டா இருக்கும்போது புராணார்க்கும் அதுனோ உதித்தக, சூரியன் வந்து இந்த இருளை போக்கி வெளிச்சம் கொடுக்குற மாதிரி கலியுக மக்களுக்கு அஜ்ஞானம்ங்கிற இருளை போக்கி ஒளி கொடுக்கறதுக்காக நான் பாகவதத்துல இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா. ஓகே, அது ஒண்ணு சூத்த கோஸ்வாமி சாரி சோனக்கரை தலைமையாக கொண்டார். அடுத்தது என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அவருக்கிடையில் ரிஷிகளாக விளங்கிய பரீட்சித் மகாராஜின் பிறப்பு. பரீட்சித் மகாராஜ் பிறந்தது வந்து ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அந்த பிரம்மாஸ்திரம் வந்தது அவனை கொல்றதுக்கு, அஸ்வத்தாமா போட்டான் இல்லையா, அதுதான் இலக்கா. இதுதான் இவன் தான் கடைசி தலைமுறைகள்லயே, இவனை நான் கொல்லுட்டேன்னா பாண்டவாளோடு அந்த தலைமுறையே இருக்காது அப்படின்னு. ஆனா கிருஷ்ணர் தானே அப்ப பாகி பாகி மகாயோகி, அவ வரா, உத்தரா ஓடி வரா, ஹஸ்பண்ட் இருக்கான், அர்ஜுனர் இருக்கா, எல்லாரும் இருக்கா, ஒத்தரையும் பார்க்காம கிருஷ்ணர்கிட்ட ஓடி வரா. ஏன்னா அவளுக்கு தெரியும் யார்கிட்ட சரண் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓடி வந்து கிருஷ்ணர் சொன்னோன்னே கிருஷ்ணர் அந்தர்பகிர் அவஸ்திதம். கிருஷ்ணர் வெளியில குந்தி மகாராணி கூட பேசிட்டு இருக்கா, அவ ஓடி வரும்போது ஆனா அவளோட வயிற்றுக்குள்ள போய் அவளோட கர்ப்பத்தை காப்பாற்றினார். எவ்வளவு அதிசயமான விஷயம். பரீட்சித் மகாராஜ் வந்து அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே கிருஷ்ண பகவானோட தர்சனம் வாங்கிட்டு வர, அவ்வளவு அற்புதமான பிறப்பு அவரோடது. அடுத்தது செயல்கள் சொல்றார். அவர் வந்து ராஜ ரிஷி இல்லையா, ராஜர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவா, அப்படியே காட்டுல ஓடி போய் அவளுக்கெல்லாம் பார்க்கணும் அப்பப்போ ஏதாவது விலங்குகள். ஏன்னா அந்த காலத்துல வந்து பிராமணர்கள்லாம் காட்டுல போய் உட்கார்ந்து தானே யாகம் எல்லாம் பண்ணுவா. ராமாயணத்துல கூட பாருங்க, வசிஷ்ட முனி வந்து கேட்கிறார் இல்லையா தசரத மகாராஜா கிட்ட, பிராமணர்கள்லாம் அங்க யாகம் பண்ணிட்டு இருக்கா, இந்த அசுரால்லாம் வந்து ரொம்ப அவளை தொந்தரவு பண்றா, தயவு செய்து ராம அனுப்புங்கோ. தசரத நான் வரேன், ராம் சின்ன பையன், அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல இல்ல ராம அனுப்புங்கோ. அது அவ பெரிய, இப்பதான் நம்ம ராமாயணம் இது ராமநவமி முடிஞ்சது இல்லையா, ராமர் தான். ஏன்னா அதுக்காக தானே ராமர். அதான் இங்க பாருங்க அந்த ஃபர்ஸ்ட்ல என்ன, நான் அதுக்குதான் சொல்ல வந்தேன். பகவான் கிருஷ்ணர் வீந்த ஆத்மாக்களிடம் மிகவும் அன்பு கொண்டு இருப்பதால் அப்பப்போ ஜீவராசிகளுக்கு நடுவுல வராரு. பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு அதர்மத்தை போக்குறதுக்கு அவர் வராரு. அப்படிதான் ராமரும் வந்தாரு அந்த நேரத்துல. அந்த இவன் ராவணன் அப்படிங்கிற அரக்கன்லாம் இருந்தார் இல்லையா, அவளை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் முடிஞ்சது. பிரபுஜி கண்டினியூ பண்றீங்களா பிரபுஜி? ஸோ இங்க வந்து நம்ம 2 இடத்துல விட்டுருக்கோம். ஏன்னா இங்க அவரோட செயல்கள் பார்க்கணும், அப்புறம் இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு அங்க போகலாம். படிங்க பிரபு, புதியதாகவோ அல்லது பழையதாகவோ. ஹரே கிருஷ்ணா. 4வது வரி, புதியதாகவோ அல்லது பழையதாகவோ உள்ள எந்த சரித்திர உண்மையா இருப்பினும் அது பகவானோட தொடர்பு கொண்டதாக இருக்குமானால் அதை பகவானின் தெய்வீகமான வர்ணனையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் இல்லை என்றால் புராணங்களையும் மகாபாரதத்தையும் போன்ற இலக்கியங்கள் வெறும் கதைகளாகவும் சரித்திர உண்மையாகவும் மட்டுமே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு நிமிஷம் பிரபு, நீங்க அன்மியூட்லயே இருங்கோ, ஒரே ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுவேன். உங்களுக்கு இது தெரியும் இல்லையா, நம்ம பாகவதத்தை கிருஷ்ணரை பத்தி வியாசதேவர் பேசாததுனாலதானே அவ்வளவு வருத்தத்தோட இருந்தார். நான் வேதங்கள்லாம் பண்ணேன், புராணங்கள்லாம் பண்ணேன், ஆனா கிருஷ்ணரை பத்தி நான் பேசலையே அப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச. அவர் மனசுல ஒரு ஏன் நான் இப்படி இருக்கேன், ஏன் இப்படி இருக்கேன். அப்போ நமக்கு எல்லாரும் இப்பதான் போன சாப்டர்ல படிச்சோம், நாரத முனிவர் வந்து சொல்றார், நீ ஏன் தெரியுமா வருத்தமா இருக்க இவ்வளவு வேலை பண்ணினதுக்கு அப்புறமும், ஏன்னா நீ கிருஷ்ணரை பத்தி பேசல. சம்சித்திர் ஹரிதோஷனம், எல்லாம் பண்ணக்கூடிய செயல்களை அத்தனையும் பகவானுடைய திருப்திக்காக பண்ணணும்னு நீ சொல்லலை இல்லையா, பகவானோட பக்தர்களை பத்தி நீ பேசவே இல்லை இல்லையா, பகவானையும் பகவானோட மோர் தென் பகவானோட பக்தர்களை பத்தி பேசுறதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்காக. சோ அங்கதான் ஓகே, கண்டினியூ பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் கிருஷ்ணனை பற்றிய தகவல்களை கொண்டிருக்கும் போது உடனடியாக நாம் பகவானுடன் தெய்வீகமான முறையில் சம்பந்தம் கொண்டவர்களாக ஆகிறோம். ஸ்ரீமத் பாகவதமும் ஒரு புராணம் தான். ஆனால் இப்புராணத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பு என்னவெனில் இது துணையாக வெறும் சரித்திரமாக உண்மையாக மட்டுமே இல்லாமல் பகவானின் செயல்களை மையமாக கொண்டுள்ளது.
இதனால் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் களங்கமற்ற புராணம் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஹரே ஒரு கிருஷ்ணா, நிமிஷம் ஹரே பிரபு. கிருஷ்ணா, ஹரே சைத்தன்ய கிருஷ்ணா. மகாபிரபு சைத்தன்ய சரித்தாமிரத்துல 2 இடத்துல சொல்லியிருக்கா. இதம் பாகவதம் புராணம் அமலம், அமல புராணம். எந்த ஒரு ஃபிளாவும் கிடையாது, எந்த ஒரு குறையும் இதுல எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புராணம். அந்த செகண்ட் வேர்ட்ஸ்ல கிம்வா பேக பிரயோஜனம், தட் மீன்ஸ் அந்த ஒரு இது வருது இல்லையா, ஜென்மாதஸ்ய, அதுல அந்த இதுல என்ன சொல்றார், மற்ற புராணங்கள்லாம் இருந்து என்ன பிரச்சனை, தர்ம புரோஜித கைத்தவோத்திர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவம் அத்திர வஸ்து சிவதம் தாபத்ரயோன் மூலம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனி கிருத்தே கிம்வா பர ஈஸ்வரக. ஸ்ரீமத் பாகவதம் இருக்கும்போது மற்ற புராணங்கள் உபநிஷதங்களுக்கெல்லாம் கிம்வா பர ஈஸ்வரக என்ன அவசியம், இந்த பாகவதம் புராணம் போருமே இல்லையா. சோ அதே தான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், கலங்கமே இல்லாத ஒரு புராணம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஜானகி அம்மன் பிரபு கண்டினியூ பண்ண விரும்புறீங்களா? பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பாகவத பிரபுஜி. புராணத்தை கேட்டு விரும்பும் குறைந்த புத்தியுள்ள ஒரு பிரிவினர் உள்ளனர். இவர்கள் பாகவதத்தின் முக்கியமான காண்டங்களை முதலில் புரிந்து கொள்ளாமல் உடனடியாக 10வது காண்டத்தில் வர்ணிக்கப்படும் பகவானின் செயல்களை அனுபவிக்க விரும்புகின்றனர். மற்ற காண்டங்கள் கிருஷ்ணரோடு சம்பந்தம் கொண்டிருக்கவில்லை என்று அவர்கள் தப்பான அபிப்பிராயம் கொண்டுள்ளனர். இதனால் புத்தியுடன் செயல்படுவதற்கு பதிலாக அவர்கள் அதிக முட்டாள்தனத்துடன் 10வது காண்டத்தை படிக்க விரும்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் பிரபு. கிருஷ்ணரோட அப்படியே இருங்கோ. கிருஷ்ணரோட லீலைகள்ல 10வது காண்டத்துலதான் வர்ணிக்கிறார் இல்லையா. கிருஷ்ணா புக்னே நம்ம பிரபுபாதர் எழுதி கொடுத்தாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் லாஸ்ட் டைம் அவரோட சோல் எப்ப வேணா அவர் தன்னோட சுவதாமத்துக்கு போகலாம். ஸோ அதனால அவர் கிடுகிடுன்னு என்ன பண்ணாரு, 10வது காண்டத்தை கிருஷ்ணா புக்குன்னு நமக்கு எழுதி கொடுத்துட்டார். ஆனா கரெக்ட் தானே, 9th சாப்டர் மட்டும் நம்ம கிருஷ்ணரை, ஓகே கிருஷ்ணரோட கிரேட்னஸ் பாக்குறோம், அவர் எப்படி இந்த உலகத்தெல்லாம் படைச்சாரு, சம்பந்த ஞானம் நமக்கு வருது. பட் அப்ப கூட என்னன்னாக்க அந்த என்ன சொல்றது, நம்ம கிருஷ்ணரை பத்தி நிறைய அவருக்கு பிரேயர் அதெல்லாம் அவரோட பக்தர்கள் தானே பண்றா. துருவ மகாராஜ் பண்றா, பிரம்மஸ்துதி வருது. ஸோ அதனால 9th சாப்டர் மட்டும் அவெல்லாம் என்ன சொல்றாவோ கிருஷ்ணரை பத்தி ஒண்ணுமே காணும். 10th சாப்டர்ல பத்தி தான் கிருஷ்ணரை பத்தி கொடுத்துருக்கான்னு டைரக்டா கிருஷ்ணன் போயிடுறாரு. அதனால நம்ம வந்து அவைஷ்ணவா வாயிலிருந்து கேட்கவே கூடாது. அவைஷ்ணவா முககிர் நாம் கிருஷ்ண கதாமிருத்தம் நைவ சுண்வத்தான் நைவ கர்த்தவியம். அவளோட அவைஷ்ணவாளோட வாயிலிருந்து நம்ம அந்த கிருஷ்ண கதையை கேட்கவே கூடாதாம். சுண்வத்தான் நைவ கர்த்தவியம். ஏன் அது வந்து தற்போ உச்சிஷ்ட பயோதக, இவ்வளோ பாலில இத்தினூண்டு நாக்கு ஒரு பாம்பு போட்டதுனால தூர வேணை பண்ணோம் விஷம். அந்த மாதிரி அவைஷ்ணவா முகத்துல இருந்து நம்ம கேட்டோம்னாக்க விஷத்தை குடிக்கிற மாதிரி. அவள்லாம் யாரு, 9 கேண்டை விட்டுட்டு 10வது கேண்ட்டுக்கு போறவா. அது நம்ம பண்ணக்கூடாது. ஓகேயா? 10வது கேண்டை கண்டினியூ பண்ணுங்க பிரபுஜி. மற்ற காண்டங்களும் 10வது காண்டத்தையும் போல முக்கியமானவையே என்று அவர்களுக்கு இங்கு முக்கியமான அறிவுரை கூறப்படுகிறது. பாகவதத்தின் முதல் 9 காண்டங்களின் பொருளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் 10வது காண்டத்தின் விவரங்களுக்குள் நுழைய ஒருவரும் முயற்சிக்க கூடாது. கிருஷ்ணரும் பாண்டவர்களை போன்ற அவர் தூய பக்தர்களும் ஒரே மட்டத்தில் உள்ளனர். கிருஷ்ணர் எல்லா ரசங்களிலும் உள்ள அவரது பக்தர்களின் உறவிலிருந்து பிரிந்திருப்பவர் அல்ல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. அந்த லாஸ்ட் லைன் நான் இப்ப காட்டுறேன். அதுதான் அது என்ன, கிருஷ்ணர்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எனக்கு சேவை பண்றதை விட என்னோட பக்தர்களுக்கு பண்ணுங்கோ. சோ பாண்டவர்களை பத்தி பேசுறதோ இல்ல மத்த எந்த டிவோட்டியை பத்தி பேசுறதும் சரி, கிருஷ்ணன் என்ன சொல்றார், எல்லா தூய பக்தர்களும் எனக்கு சரியான நிலையில இருக்கிறவா. சோ நீங்க அவளை பத்தி பேசுறதும் என்னை பத்தி பேசுற மாதிரி தான். சோ அதனால என்ன சொல்றாரு, கிருஷ்ண கதையை பேசுங்கோ அப்படின்னாக்க அதுல வைஷ்ணவாலும் இன்க்ளூட் ஆயிருக்கா, வைஷ்ணவாலும் கிருஷ்ணருடைய ஸ்தரிலேயே இருக்கா. அதனாலதான் சொல்ற பாண்டவர்களை பத்தி, பாண்டவர்களும் சரி தூய பக்தர்கள், துருவ மகாராஜ் யாரா இருக்கட்டும் அவ எல்லாருமே தூய பக்தர்கள். அவளுடைய கதைகளை பத்தி பேசுவதும் கிருஷ்ண கதையை பத்தி பேசுவதும் ஒரே மாதிரி தான்.
அதனால என்ன சொல்றாரு 9 cantos நீங்க ஓஹோ அவளோட டிவோட்டிஸ் தானே பேசியிருக்கான்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறார். சிப்ரம்பவதி தர்மாத்மா சஸ்வசாந்தி நிகச்சதி கௌந்தைய பிரதிஜானிகி நமீபக்த பிரணஷ்யதி. என்னோட பக்தன் ஒரு வாக்கு கொடுத்துட்டான்னா வரபத்தெல்லாம் அந்த நரசிம்மர் பிரகலாத் சொல்லிட்டார் இந்த தூண்ல நரசிம்மர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காகவும் பிரம்மா நிறைய வாக்கு கொடுத்துட்டா. யாருக்கு? இவனுக்கு ஹிரண்யகசிபுக்கு. ஒண்ணு வந்து வெளியிலையும் கொல்ல முடியாது, யாரும் உள்ளேயும் கொல்ல முடியாது, மேலேயும் கொல்ல முடியாது, கீழேயும் கொல்ல முடியாது, சாயங்காலமும் கொல்ல முடியாது, சரி அது என்ன ராத்திரியும் கொல்ல முடியாது, காத்தாலையும் கொல்ல முடியாது. ஒவ்வொரு அந்த வரம் கொடுத்தார் இல்லையா, அத்தனை வரத்தையும் காப்பாத்தினார் இல்லையா கிருஷ்ணர். அதே மாதிரி மனுஷனாவும் இல்லை, மிருகமாவும் இல்லை, நரசிம்ஹா. நரனும் இருக்கார், சிங்கமும் இருக்கார். உள்ளேயும் இல்லை, வெளியிலேயும் இல்லை, வாசப்படியில் மேலையும் இல்லை, கீழையும் இல்லை, மடிக்கு மேல. சோ பகவானுக்கு வந்து பக்தர்கள் ரொம்ப முக்கியம். சோ அதனால அந்த பக்தர்களை பத்தி போற்றக்கூடிய அந்த 9 காண்டங்களும் அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் கிருஷ்ணரை பத்தி போற்றக்கூடிய அந்த 10வது காண்டத்திற்கு நிகராக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தேங்க்யூ பிரபுஜி. பத்மா மாதாஜி படிக்க வேற யாரா படிக்கணுமா? படிங்க மாதாஜி. மேலும் பாண்டவர்களை போன்ற பக்தர்களும் பகவானும் ஒருவரோடொருவர் பின்னி பிணைந்துள்ளனர். அவர்களை பிரிக்க முடியாது. ஆகவே அவர்களை பற்றிய பேச்சுக்கள் அனைத்தும் கிருஷ்ண கதை அல்லது பகவானை பற்றிய விஷயங்களே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஸோ இந்த கடைசி லைன் இருக்கு பாருங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அது என்னது? கிருஷ்ண கத்தோதயம். கிருஷ்ண கத்தோதயம்னா கிருஷ்ணர் மட்டும்தான் கிடையாது, கிருஷ்ணருடைய பக்தர்களும். நிறைய இடத்துல அந்த அந்த பகவான் அப்படின்னு சில 1-2 இடத்துல நாரதரேன்னு சொல்லுவோம். அதுக்கு ஆனா கிருஷ்ணர் ஒருத்தர் தான் முழு முதற் கடவுள், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பகவான் அந்தந்த நிலைக்கு ஏத்த மாதிரி அவளுக்கு அதே மாதிரி அவருக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்கிறார். ஓகேயா? கிருஷ்ண கத்தோதயம் எங்க நடந்தாலும் சரி அந்த இடம் தூய்மையாகிறது, கேட்பவர்கள் உள்ளம் தூய்மையாகிறது. யார்கிட்ட இருந்து கேட்கணும்? வைஷ்ணவா கிட்டேந்து. ஓகேயா? சோ இப்ப நம்ம இங்க போலாம். இங்க என்ன பிறப்பு பார்த்துட்டோம். பிறப்பு வந்து ரொம்ப அற்புதமானது. யாரோடது? பரீட்சித் மகாராஜ். பரீட்சித்துனாலே என்ன தேடி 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 பாக்குறது இல்லையா? விஷ்ணு கதா அவரோட பேரு. ஆனா அவர் வந்து என்ன பண்றார்? வெளியில வந்த உடனே தேடி பாக்குறாரு. அம்மாவோட வயிற்றுக்குள்ள நான் ஒரு உருவம் பார்த்தேனே, யார் அந்த மாதிரி இருக்கா, யார் அந்த மாதிரி இருக்கா, யார் அந்த தேடுறாராம், இன்ஸ்பெக்ட் பண்றா. அதான் பரீட்சித் அப்படின்னு அவருக்கு பேரே வந்தது. செயல்கள் அற்புதமானது. செயல்களுக்கு வரதுக்கு முன்னாடி முதல்ல முக்திக்கு போயிட்டு வரலாம். ஜென்மம் அண்ட் முக்தி 7 நாள் தான் அவருக்கு. 7 நாள்னு தெரிஞ்சிருது பத்தியெல்லாம், நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அது ஒரு ரொம்ப அழகான பாகவதத்துல வரிசைருக்கு. என்ன உதயம் அஸ்தம் ஆயுர்கரத்தி வைப்பும் சாம் உதயம் அஸ்தம்னா என்ன சவ். ஒவ்வொரு சூரியோதயம் வந்தாலும் சரி, சூரியன் சன்செட் சன்ரைஸ், நம்மளோட ஒரு நாள் குறையிறது. அதை நம்ம அவ்வளோ அழகா கொண்டாடுறோம். ஒரு வருஷம் போயிடுத்துனாக்க ஒரு வருஷம் பர்த்டே முடிஞ்சிட்டு. சிலப்பிரபாதர் என்ன சொல்றார்? ஒரு வருஷம் நீ ஆல்ரெடி செத்து போயிட்டார், முடிஞ்சு போயிடுத்து. உன்னோட அந்த லைஃப் ஸ்பேன்ல ஒரு வருஷம் முடிஞ்சு போயிடுத்து. நீ என்ன பண்ணின அந்த ஒரு வருஷத்துல அதை யோசிப்பியா? ஆஹான்னு அந்த ஒரு வருஷம் முடிஞ்சது போய் அடுத்த பர்த்டே வருதுன்னு செலிப்ரேட் பண்றியே அப்படிங்கிறார். யாருக்கெல்லாம் மட்டும் அந்த லைஃப் ஸ்பேன் கம்மியாகாதான்? கிருஷ்ணரை உத்தம ஸ்லோக வார்த்தையா? யாரு கிருஷ்ணரை பத்தியும் உத்தம ஸ்லோகருடைய கிருஷ்ண கதாமிரதத்தை பத்தி பேசுறாளோ அவளுக்கு ஆயுள் குறையறது இல்லை. அவ என்ன பண்றா? கிருஷ்ணருக்கு பக்கத்துல வரா, அவளோட ஆயுள் அதிகமாறுது. எது உண்மையான ஆயுள்? கிருஷ்ணலோகத்துல போய் அவர் கூட இருந்து அவருக்கு நித்திய சித்தர்களா இருந்து நம்ம வேலை பண்றது தானே. ஜீவேர சொருப்புகை கிருஷ்ணர நித்திய தாசா. நம்ம இங்க இருக்கிற மட்டும் ஒவ்வொரு நாளோட சேவையும் குறையிறது. அவர்கிட்ட போனாதான் நம்ம உண்மையான சொரூபத்தை அனுபவிக்க முடியும் இல்லையா? சோ அதனால அவருக்கு இந்த அருமையான சான்ஸ் கிடைச்சது பத்தியெல்லாம். இதெல்லாம் பகவானோட அருள் தானே. சிங்கி முனி கொடுக்குறாரு இல்லையா சாபம், உடனே பரீட்சித் மகாராஜா அதை பெரிய அருளா எடுத்துன்னு ஓடி போயிடுறார். எல்லாத்தையும் நாட்டெல்லாம் உடனே விட்டுட்டு. சோ அதுவும் அவரோட முக்தி லிபரேஷனுக்கு. செயல்கள்ல என்ன அருமையானது, ரொம்ப அழகானது அது. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஓடி போயின்னு இருந்தார் இல்லையா, அந்த முனிவர்கள்லாம் அழகா யாகம் பண்றாளா இல்லையா அப்படின்னு காட்டுல. அப்ப அவர் பார்த்துடுறாரு இந்த கலி புருஷன். அவர் வந்து 4 காலில் அந்த காலை நிக்கிறது, அந்த போட்டு அந்த பூமி தாயை போட்டு அடிச்சுட்டு இருக்கா. அப்ப அவர் கேட்கிறார், நீ ஏமா இப்படி சோகமா இருக்க, அழுதுன்னு இருக்கே நீ? பூமி தாயோடு அந்த அருமையை பாருங்க. அவ என்ன சொல்றா? நம்மளா இருந்தா இவன் அடிக்கிறான் இதுன்னு சொல்லுவான். நான் யாரம்மா குத்தம் சொல்றது? நான் அடி வாங்கினேன் அப்படின்னாக்காப்பா என்னோட கர்மா, என்னோட டைம்,
எனக்கு அது வாங்கணும்னு இருக்கு, நான் வாங்கிட்டு இருக்கேன். நான் யாரையும் குத்த சொல்ல விரும்பலை. நம்ம அப்படி சொல்லுவோமா? எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. சோ அதனால என்ன, நம்ம ஏதாவது கஷ்டப்படுறோம்னா பகவான் கிட்ட கேட்கலாம், அது தப்பு கிடையாது. பகவானே, நான் என்ன தப்பு எனக்கு தெரியாம செஞ்சேன், இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. ஆனா நமக்கு அது தெரியணும். ஆனா பெரிய பக்தர்கள்லாம் என்ன யோசிக்கிறா, ஏதாவது கஷ்டம் வந்தது, நான் புலி பாகவதம் படிக்க படிக்க புரியும். கஷ்டங்கள் எல்லாம் பிரசாதம். நாரத முனிவர் பார்த்தோம் இல்லையா, ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் தான் இருந்தது, ஒரு அட்டாச்மெண்ட். அம்மாக்கு ஒரே புள்ள, அந்த பிள்ளைக்கும் அந்த அம்மாவை தவிர வேற உறவே கிடையாது. ஆனா அந்த 5 வயசுல அம்மா போன உடனே அவர் அப்படியே அந்த இறுதி சடங்குகள்லாம் கூட பண்ணணும்னு இவருக்கு தோணலையாம். காட்டுக்குள்ள அப்படியே பகவானை தேடின்னு போயிட்டார். ஏன், அவருக்கு என்ன சுக்கிருத்தி கிடைச்சது? அத்தனை அந்த பிராமணர்களுக்கும் சத்துர்மாசத்துல வந்தவாளுக்கு அவர் சேவை செஞ்சார் இல்லையா, அதுல ஆக்சுவலா எக்ஸ்பிளிசிட்டா கொடுக்கல பாகவதத்துல, பட் அவ அம்மாவும் அதே சேவை தானே செஞ்சா. சோ பகவான் என்ன பண்ணார், அவ அம்மாக்கும் ஒரு இலக்கு கொடுத்தார். இவ 2 பேரும் ஒருத்தர் அட்டாச் பண்ணி இந்த மெட்டீரியல் இப்படி இருக்காளே, அதை நம்ம பிரிச்சுட்டோம்னாக்கா அவ அம்மா தான் இலக்குல போயிடுவா. அவ அம்மாக்கும் சுக்கிருத்தி உண்டு. அவ்வளோ அவ பிரசாதம் எல்லாம் பண்ணி பண்ணி அவளுக்கு கொடுத்துருக்கா இல்லையா. அப்பதானே இந்த நாரதர் அந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்றது, அவளோட உச்சிஷ்டம் சாப்பிடுறது, அவளோட சரணாமிரதம் எடுத்துக்கிறது, அதெல்லாம். சோ 2 பேருக்கும் பகவான் பார்த்தார், இந்த 2 அட்டாச்மெண்ட் நான் எடுத்துட்டேன் அப்படின்னாக்க எனக்கு என்ன கிடைக்கும், அவளுக்கும் இலக்கு கிடைக்கும், இவருக்கும் நாரதருக்கும் இலக்கு கிடைக்கும். அதே மாதிரி பரீட்சித் மகாராஜ் அப்படி போனதுனால தானே, அவர் அப்படி கலி புருஷனை தேடி அந்த நேரத்துல போனதுனாலதான் கலி அடைக்கலம் கேட்கிறார். கலி அடைக்கலம் கேட்டா ஓகே, 4 இடம் சொன்னார், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் நமக்கு தெரியும். இந்த 4 மது எல்லாருக்குமே நல்ல தெரிஞ்ச விஷயம் அது. இந்த இடத்துலாம் போய் இருந்துக்கோ. கலி புருஷங்க என்னப்பா முட்டல் நினைச்சியா, நான் எனக்கு தெரியாத உன்னோட ராஜ்யத்துல இந்த மாதிரி இடங்கள்லாம் கிடையாதுன்னு தமாய்க்கலான்னு பாத்தியா, நான்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. களி இல்லையா, பயங்கரமான ஆளு. இல்ல வேற ஏதாவது ஒரு இடம் கூட. தங்கம் கொடுத்தார், அவரோட கிரீடத்துல இருந்தது தங்கம். அப்படியே கலிபுருஷனோட ஒரு ஆதிக்கம் அவர் மேல வந்ததுனால தானே அந்த செத்து போன பாம்பு எடுத்து அவர் போடுறார். இல்லைன்னா பரீட்சித் மகாராஜ் இந்த மாதிரி எனக்கு நீ ரெஸ்பெக்ட் கொடுக்கலையே அப்படின்லாம் போய் ஷமிக முனி கிட்ட சொல்லுவாரா? அவர் பகவானை காப்பாத்தி பகவான் தரிசனம் எடுத்து வந்தவர். ஒண்ணு ஓகே, பகவானும் தான் இந்த லீலைகள்லாம் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணினார். இன்னொன்னு என்ன, பரீட்சித் மகாராஜுக்கு இந்த மாதிரி நடந்தாதானே அவர் ராஜ்யத்தெல்லாம் ஜன்மேஜாய்க்கெல்லாம் திருப்பி பிரிச்சு கொடுத்துட்டு போவார். பிரிச்செல்லாம் கொடுக்கலாம், இந்த பாத்துக்கோ அப்படின்ட்டு அவர் போயிட்டார். ஓகேயா? ஸோ அவருடைய பிறப்பு, செயல் மற்றும் முக்தி இது எல்லாமே ரொம்ப உயர்தரமானது. பரீட்சித் மகாராஜ் ஒரு இடத்துல சொல்றார், எனக்கு போய் இவ்வளோ கருணையா சுகதேவ கோஸ்வாமி என் முன்னாடி அந்த 7 நாள் பாகவதம் சொல்றாருன்னு வந்திருக்காரு. அந்த சுகதேவ கோஸ்வாமி யாரு, ஒரு ஆத்துல ஒரு 5 நிமிஷம் இல்ல, பால் கறக்கிற நேரம்னு சொல்லுவா, பிக்ஷைக்கு மதுக்கரி அதுக்கு பேரு. அப்படி நிற்க கூட மாட்டாரே அவர். அந்த சுகதேவ கோஸ்வாமியா 7 நாள் என் முன்னாடி இருந்து இந்த பாகவதம் சொல்றார். இதெல்லாம் என்னோட மூதாதைகளையோடு அருமை. அவர் யாரு? பாண்டு புத்திரர்கள். சோ என்னோட மூதாதைகளான அந்த பஞ்ச பாண்டவர்கள் கிருஷ்ணருக்கு அவ்வளோ சொந்தம் மட்டும் கிடையாது, பக்தர்களாக இருந்ததுனால அதனால எனக்கு இந்த ஒரு அருள் கிடைச்சது அப்படின்னு அவரே சொல்றார். சோ அதனால அவரோட செயல்கள்லாம் அவ்வளோ அருமையான செயல்கள். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வரலையா இன்னும்? எனக்கு கை தெரியல மாதாஜியோடு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சரி, நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன் லைவ். ஓகேயா? யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா.